பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஃபுட்டி தமிழா சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டை கூழ் வத்தல் செய்ய போறோங்க. பிரண்டை அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ளதுன்னு எல்லோருக்குமே தெரியும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனையும் சரி, முழங்கால் வலி, மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கும் சரி, ஜீரண சக்தியும் சரி செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லி நிறைய பேத்துக்கு தெரியும். அந்த ஹெல்த் பெனிஃபிட் உள்ள பிரண்டை வச்சு நம்மளுடைய ஃபுட்டி தமிழா சேனலில் பிரண்டை ஊறுகாய், பிரண்டை பொடி, பிரண்டை ஆயில்லாம் வந்து நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ள பிரண்டை கூழ் வத்தல் எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபுட்டி தமிழா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வர அது கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம ஃபுட்டி தமிழா பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. பிரண்டை கூழ் வத்தல் செய்ய தேவையான பொருட்கள்: பிரண்டை 5 கட்டு, பச்சரிசி மாவு 2 கிலோ, உப்பு தேவையான அளவு, சீரகம் 2 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 10. இப்போ நம்ம பிரண்டை கூழ் வத்தல் செய்யறதுக்கு 5 கட்டு பிரண்டை எடுத்துருக்கோங்க. இந்த பிரண்டையை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நிறைய வீடியோஸில் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பிரண்டையில் இந்த ஓரங்களில் இருக்கக்கூடிய நரம்பு, இந்த 4 பக்கம் இருக்கக்கூடிய நரம்பை எடுத்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பிரண்டை எடுத்தால் கை அரிக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஏதாவது அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கணுவிலேருந்து இப்படி இது பண்ணோம்னா அப்படியே நரம்பு வந்துடுங்க. பிரண்டையை வந்து முதல்லையே கழுவிடணும். பிரண்டை கழுவிட்டு அந்த தண்ணி வந்து கையில் பட்டாலும் அரிப்பு எடுக்கும். அதனால் முதல்லையே கழுவிடணும். இப்போ இப்படி கட் பண்ணி போட்டுட்டு நம்ம ஜல்லடையில் போட்டு அப்படியே வந்து பைப்பில் காமிச்சோம்னா கழுவிடும். அதுக்கப்புறம் தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ க்ளீன் பண்ண பிரண்டை எல்லாமே இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் போட்டு பைப்பில் வந்து ஒரு அலசிட்டு அப்படியே வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து அதே ஜல்லடையில் கொஞ்சம் வடிச்சிக்கலாம். நைஸாக இருந்ததுன்னா அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சம் வடித்தோம்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிற நாரும் வந்துடும். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற உப்பும் பச்சை மிளகாயும் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 2 கிலோ அரிசி மாவு எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு கப்பில் நீங்கள் அளந்துக்கிட்டிங்கன்னா 1 கப்பு அரிசி மாவுக்கு 5 கப்பு தண்ணி எடுக்கணும். இப்போ நம்ம 2 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கோம் அப்படின்னா 10 கப்பு தண்ணி எடுக்கணும். அந்த 10 கப்பில் வந்துட்டு நம்ம வந்துட்டு 6 கப்பு வந்து கொதிக்க வைக்கிறதுக்கும் 4 கப்பு வந்து மாவு கரைக்கிறதுக்கும் நம்ம எடுத்துக்கணும். ஒட்டுக்கா நம்ம 10 கப்பும் கொதிக்க வச்சிட்டோம்னா நம்ம கரைச்சி ஊற்றும் போது இது கூழ் வத்தல் மாதிரி ஆயிரும், முறுக்கு வத்தல் மாதிரி வராது. அதனால் மொத்தமாக வந்துட்டு 10 கப்பு தண்ணியில் 6 கப்பு நம்ம கொதிக்க வச்சுக்கிறோம். 4 கப்பு வந்து மாவு கரைச்சிக்கலாம். இப்போ கூழ் வத்தல் காய்ச்சினாலும் சரி, கஞ்சி வத்தல் காய்ச்சி எதுக்காக இருந்தாலும் அடிக்கனமான பாத்திரம் வைக்கணும். அதுக்காக இப்போ இந்த பாத்திரம் வச்சுருக்கோம். இப்போ 6 கப்பு தண்ணி வச்சுருக்கோம். இது நல்லா கொதிக்கணும். அடுத்ததாக இந்த மாவை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அது கூட பார்த்திங்கன்னா 4 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஊற்றி வச்சுருக்க தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இதில் வந்து 1 கப்பு நம்ம எடுத்து வச்சிடலாம். எப்பயுமே வத்தல் செய்யும்போது சுடுதண்ணியை கொஞ்சம் எடுத்து வச்சிடணும். இந்த மாவுக்கு வந்து தண்ணி இழுக்கலைன்னா கொஞ்சம் லிக்விட மாதிரி ஆயிடும். அப்போ வந்து ஊற்றுற மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்ம எப்போ வந்து கஞ்சி காய்ச்சினாலும் தண்ணி கொதிக்க வச்சுட்டு 1 கப்பு தண்ணி வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். அதே போல் இப்போ நம்ம கரைச்ச மாவு வந்து ஒருத்தர் ஊற்றும் போது நம்ம அப்படியே கைவிடாமல் கலரணும். அப்போ தான் வந்து கட்டி விழுகாது. இப்போ நம்ம வந்து கலரிக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பச்சை மிளகாயும் உப்பும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாய் உப்பு முதல்லையே நம்ம சேர்த்துட்டோம்னா நெடி அடிக்கும். அதனால தான் அரிசி மாவு கலந்துட்டு அதுக்கப்புறமா இந்த பச்சை மிளகாய் கலந்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ அரிசி மாவு ஊற்றி 25 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா வெந்து வந்திருக்குது. இந்த டைமில் அரைச்சி வடித்து வச்ச பிரண்டை சாறு வந்து இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் வேக விடலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற சீரகத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம்.
இப்போ இந்த கஞ்சி காய்ச்சறதுக்கு நம்ம அடுப்பில் வச்சு 40 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு வந்து நல்லா வெந்துருச்சு, நல்லா திக்காயிடுச்சு. பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இது நல்லா சூடாகும்போது இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கலரலாம். எதுக்காக கலர்றதுன்னா நம்ம ஆறும் பொழுது ஆடை கட்டிடும். ஆடை கட்டாமல் இருக்கணும்னா நம்ம அப்பப்போ கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா கலரிட்டே இருந்தோம்னா ஆடை கட்டாது, சூடு ஆறிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பிழிஞ்சிக்கலாம். இப்போ இந்த வத்தல் எல்லாமே நம்ம முறுக்குப்படியில் வந்து புழிஞ்சாச்சு. இப்போ ஒரு கட்டில் நிறைய எல்லாம் ஃபுல்லாகவே நம்ம புழிஞ்சு வச்சுருக்கோம். இது வந்து அப்படியே நல்ல வெயிலில் வச்சிடலாம். ஒரு நாள் பூரா நம்ம காயட்டும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் காயட்டும். அடுத்த நாள் வந்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இதை தண்ணி தெளித்து திருப்பி போட்டுக்கலாம். பிரண்டை கூழ் வத்தல் வந்து நேற்று வந்து நம்ம ஊற்றி வச்சோம். இன்றைக்கி பாருங்கள் நல்லா காஞ்சிருக்கு. இதை திருப்பி போட்டுட்டு தண்ணி தெளிச்சிட்டு அப்படியே எடுத்துக்கலாம். இதை பிரண்டை கூழ் வத்தல் வந்து நம்ம தண்ணி தெளித்து எடுத்தாச்சு. ஒரு நாள் பூரா வெயிலில் காஞ்சுது. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப மொத்தமாக இருந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் காயாமல் இருக்குது. அதெல்லாம் இப்போ வந்து திருப்பி போட்டதுக்கப்புறம் இன்றைக்கி ஃபுல்லாக நல்ல வெயிலில் காயும் பொழுது காஞ்சிரும். இப்போ காயட்டும், நம்ம பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பிரண்டை கூழ் வத்தல் துணியிலேருந்து எடுத்து போட்டு ஒரு நாள் காஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள் நல்லா காஞ்சிருச்சு. இதை அப்படியே எடுத்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாலையோ இல்லை சம்படத்துலையோ இல்லை ஏர்டைட்டான ஏதாவது ஒரு கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போல்லாம் நமக்கு தேவையோ அப்போல்லாம் இதை வந்து பொரித்து சாப்பிடலாம். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், கூழ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு ஊட்டும் பொழுது கிறிஸ்பியாக ஏதாவது கொடுத்தா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இது பொரித்து கொடுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பிரண்டை கூழ் வத்தல் எண்ணெயில் பொரித்து பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செஞ்சுருந்த பிரண்டை கூழ் வத்தல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுடி தமிழா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்மளுடைய வீடுகளில் செய்யக்கூடிய இட்லி வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லோருமே நினைப்போம். அதுவும் வந்துட்டு சாஃப்டான இட்லிக்கு கடையில் கொடுத்து அரைக்கக்கூடிய இட்லி மாவுக்கு எந்த ரேஷியோவில் அரிசி, உளுந்து, வெந்தயம் எவ்வளோ நேரம் ஊற வச்சு அரைச்சா அந்த இட்லி சாஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.